ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கள் பையன் சிக்கனை வச்சு வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்ய சொன்னார். அதனால் முர்தபாஸ் தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி 1/2 கேஜி மைதா மாவில் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முட்டை சேர்த்து எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம் சப்பாத்தி பதத்துக்கு. இப்போ நான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ஒட்ட ஆரம்பிச்சிடும் மாவு. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஒரு ஈர துணி போட்டு இதை மூடி வச்சுக்கிறேன். ஒரு இட்லி துணி போட்டு தான் மூடியிருக்கேன். நீங்கள் ஓட்ட ஓட்டையாக இருக்குன்னு நினச்சி கேட்காதீங்க. இப்போ சைடில் நான் சிக்கனை வதங்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். இது கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இதுக்கு வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் சைடில் நான் மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகிடுச்சு, குறைஞ்சது 1 ஹவர் ஊறணும். இப்போ 1/2 அன் ஹவர் ஆகிடுச்சு. இந்த 1/2 அன் ஹவரில் நான் சின்ன சின்ன உருண்டையெல்லாம் தனியாக உருட்டி எடுத்து வச்சுக்க போகிறேன். மாவு ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும், அப்படின்னா தான் நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ நான் ஒவ்வொரு உருண்டைங்களாம் என்ன செய்ய போகிறேன், எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சதுக்கப்புறம் இது மேலே எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. காய விடாமல் பார்த்துக்கணும் மாவை. இல்லைன்னா சப்பாத்தி உள்ளே வேகமாக ட்ரையாக இருக்கும் புரோட்டா. இதே மாதிரி நான் எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவி மறுபடியும் மூடி வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம கடாயில் தாளிச்சோம் இல்லைங்களா, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க வெங்காயத்தோட. இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 1/2 கேஜி சிக்கனை நல்லா பொடியாக கட் பண்ணி அதை ஒரு குறப்பாக ஓட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த மசாலாவோட நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்துக்கோங்க. நல்லா எல்லா இடமும் மசாலா படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துக்கணும். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்க்கணும். நம்ம ரொம்ப சேர்த்துறாதீங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்க போகிறேன். மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையில நான் கிளறி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதில் காட்டல. இப்போ சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. இப்போ அடுத்த பக்கத்தில் ஒரு சின்ன கிண்ணத்தில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சிக்கன் ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை இதில் நல்லா சேர்த்து இந்த முட்டை கலவையிலே கலந்துக்கணும். நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ நம்ம முர்தபாவுக்குள்ளே வைக்க போகிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒவ்வொரு உருண்டைங்களாம் எடுத்து நம்ம இப்போ தேய்ச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு உருண்டை எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கவுண்டர் டாப்பில் தான் நான் தேய்க்க போகிறேன். ஏன்னா இது நல்லா பரப்பி விடணும் மெலிசா. நம்ம ரொம்ப தடிமனாக தேய்ச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்க மாவு வேகாது. இப்போ எந்த அளவுக்கு நம்ம மெலிசா தேய்க்க முடியுமோ ஓட்டை விழாமல் தேய்ங்க. ஏன்னா உள்ளே ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். ஓட்டை விழுந்துச்சு அப்படின்னா ஓட்டை வழியாக நம்மளுக்கு வெளியே வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
இப்போ இதே மாதிரி சேர்த்துட்டு நான் நடுப்புற வந்து ஒரு பெரிய ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து என்ன செய்ய போகிறேன், நான் மசாலா உள்ளே சேர்த்துக்கிறேன், சிக்கன் அந்த கிரேவியை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து சைடாக இருக்கிற பக்கம் ஃபஸ்ட்டு மடிச்சுக்கோங்க. அதே மாதிரியே அந்த பக்கமும் மடிச்சுக்கணும். இப்போ அதே மாதிரியே அதற்கு ஆப்போசிட் சைடும் மடிச்சுக்கோங்க. இதே மாதிரியே எல்லா பக்கமும் நம்ம மடித்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச அந்த முர்தபாவை நடுப்புற சேர்த்துக்கோங்க. ரொம்ப அனல் வைக்காமல் ரொம்ப கம்மியான ஃப்ளேமில் வச்சு சுடுங்க. ரொம்ப அனல் வச்சுட்டா உள்ளே வேகாது. இப்போ எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக விட்டு எடுங்க. திருப்பி திருப்பி விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் விட்டு இதே மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு சைட்லலாம் வேகிற மாதிரி சைட்லலாம் நல்லா திருப்பி இன்னொரு ஸ்பூன் வச்சு சைட்லலாம் வேக விடுங்க. இதே மாதிரியே நான் எல்லா முர்தபாவையும் ரெடி பண்ணிக்க போகிறேன். இதில் உள்ளே எப்படி இருக்குது, ஸ்டஃபிங் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.